கேரளா இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கோழிக்கோடு எஸ்எம் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே தான் இருக்கோம். இந்த எஸ்எம் ஸ்ட்ரீட்டெல்லாம் சுற்றி அதுக்கப்புறம் மாலுக்கு போனோம் நாங்கள். மாலுக்கு போகும்போது ஒரு சின்ன வருத்தம் ஆச்சு. என்னென்னா என்னோடய ஃபோன் வந்து கம்ப்ளீட்டாக டெட் ஆச்சு. அதான் ஸ்டோரேஜ் ஃபுல்லாச்சுன்னு நான் சொல்கிறேன். என்னால் வீடியோ ஷூட் பண்ணவே முடியல. என்ன பண்ணுறது எது பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியவும் இல்லை. பசங்க யார்கிட்டேயும் ஃபோன் வாங்கி வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. அதனால் நான் அங்கே என்ன நடந்தேன்னு சொல்கிறேன். வீடியோ ஃபுட்டேஜ் இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் போனது கிட்டத்தட்ட 10:30 கிட்டே 10:30 10:45 தாண்டி இருக்கோம் நாங்கள் போகும்போது. மால் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் ஆகிடுச்சு. நாங்கள் மேலே ஃபுட் கோர்ட்டுக்கு போனோம், யாரும் இல்லை, கீழே வந்துவிட்டோம். வந்து சுற்றி பார்த்து தான் இது அவ்வளோவா இல்லை மால்லெல்லாம் சொல்கிறதுக்கு. இதே பகல் டைமில் வந்தால் நல்லா இருக்கும் மால். அப்படியே ஒரு வழியாக பார்க்கிங் போய் வண்டி எடுத்துகிட்டு இன்னும் ஒவ்வொருத்தனாக வீட்டுக்கு போய் ட்ராப் பண்ணோம். இதுதான் மாலோட விசேஷம். நிறைய இருக்குது உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு. ஆனால் இப்போதைக்கு இவ்வளோ தான் இருக்குது என்கிட்ட. வேறு எதுவுமே இல்லை. வீடியோ ஃபுட்டேஜ் இல்லாமல் உங்களுக்கு காட்டணும் பிரயோஜனம்.